தொடரும் குழந்தைகள் மரணம். இதுவரை ஏறக்குறைய 100 குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் வந்துட்டு இந்தியால இருந்து வந்த ஒரு காஃப் சிரப் அப்படின்றாங்க. 1லேருந்து 2 ml வந்துட்டு 1 கிலோ பொருள்ல 1லேருந்து 2 ml கலந்தாலும் என்னன்னா உயிருக்கே ஆபத்தாங்க. ஜம்முல ஏறக்குறைய 20 குழந்தைகள் இறந்தார்கள் அப்படின்னு ஒரு நியூஸ் ஐட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அது பெருசா எந்த நியூஸ் பிரஸ் கவரே பண்ணாம விட்டுட்டாங்க. அந்த 20 குழந்தைகளும் Subscribe now and press the bell icon. Never miss an update. வணக்கம் இஸ்ரேல் ஜெபசிங். தொடரும் குழந்தைகள் மரணம். இதுவரை ஏறக்குறைய 100 குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகள்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே காமனாக காஃப் சிரப். இந்த காஃப் சிரப் பார்த்தீங்கன்னா யார் மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்தியன் ட்ரக் கம்பெனிஸ் தான். ஆனால் இதுவரை எந்த ஒரு பெரிய ஆக்ஷனும் எடுத்த மாதிரி தெரியல. அந்த காஃப் சிரப்ஸ்லாம் பார்க்கும்போது நாமளே நிறைய வாட்டி அதை கொடுத்துருப்போம் குழந்தைகளுக்கு தான் தோணுது. இந்த காஃப் சிரப்ஸ் வந்து கொஞ்சம் பாப்புலரான காஃப் சிரப்ஸ் தான். நேற்று அஸ்பெகிஸ்தான்றது இந்த முன்ன யுஎஸ்எஸ்ஆரில் இருந்த ஒரு பகுதி, இப்போ ஒரு சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரி. மேப்பை பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு மேலே இருக்கும். ஸோ இந்த அஸ்பெகிஸ்தான் கண்ட்ரியில் என்ன இருக்குன்னா அவங்க ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்துட்டு 18 குழந்தைகள் வந்து இறந்துருக்கிறாங்க. இதற்கு காரணம் வந்துட்டு இந்தியாவிலேருந்து வந்த ஒரு காஃப் சிரப் அப்படின்றாங்க. அந்த காஃப் சிரப் பேர் வந்துட்டு டாக் 1 மேக்ஸ். என்ன நடந்திருக்குன்னா திடீர்னு அங்கே உள்ள ஒரு பகுதியில் ஏறக்குறைய 21 குழந்தைகள் ரொம்ப சிக்காக இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா அவங்களால அந்த கிட்னியில் இருந்து யூரினரி பிளாடருக்கு யூரின் போக மாட்டேங்குதான், ஸ்டாப் ஆயிடுது. அப்புறம் அப்படியே போய் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. அதில் 18 குழந்தைகள் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் உள்ள சீஃப் வந்துட்டு அந்த காமனாக எல்லாருமே யூஸ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 3-4 நாளாக ஏறக்குறைய 2 வாட்டியோ 3 வாட்டியோ பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, குழந்தைகளுக்கு 2.5லேருந்து 5 ml இந்த டாக் 1 மேக்ஸ் சிரப்பை கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு இது ஒன்றும் பெரிய பயப்படுற மாதிரி இல்லை. ஏன்னா அதெல்லாம் ஜுரத்துக்காகவும் இருமலுக்காகவும் கொடுக்குற மருந்து அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அது யாருமே டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணலையா, ஃபார்மசிஸ்ட் சொல்லியிருக்காங்க, இல்லை பேரண்ட்ஸே, பெரும்பாலான பேரண்ட்ஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஸ்பெகிஸ்தான் ஹெல்த் மினிஸ்ட்ரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங், ஏன் இத்தனை பேர் 18 குழந்தைகள் இறந்துருக்காங்கன்ட்டு அவங்க ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி போய் அங்கே எல்லாம் இது பண்ணதில்ல, காமனாக எல்லாமே டாக் 1 மேக்ஸ். அதில் என்ன இருந்திருக்கான்னா ஒரு மிக ஆபத்தான ட்ரக் இருந்திருக்கு, கெமிக்கல் இருந்திருக்கு. அது என்னென்னா எத்திலீன் கிளைகால். இந்த எத்திலீன் கிளைகால் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ட்ரக் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு 1லேருந்து 2 ml வந்துட்டு 1 கிலோ பொருளில் 1லேருந்து 2 ml கலந்தாலும் என்னென்னா உயிருக்கே ஆபத்தா, ஹார்ட் ஃபெயிலியர் வருமா, கிட்னி ஃபெயிலியர் வருமா. இதை வந்துட்டு எத்திலீன் இந்த கிளைகால் வந்துட்டு அதில் இருந்திருக்கு. இதை வந்துட்டு உடனடியாக அவங்க வந்துட்டு மொத்த அங்கே இருந்த எல்லா அவங்க கண்ட்ரி மொத்தமும் இதை பேன் பண்ணிட்டாங்க. இது வந்துட்டு ஒரு 1 இன்சிடென்ட் கிடையாது. ஏன்னா இதே மாதிரி ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா கேம்பியா எங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் வெஸ்டர்ன் நேஷன், கடற்கரை ஒட்னாப்பில் இருக்கிற ஒரு நாடு. அங்கே பார்த்தீங்கன்னா 69 குழந்தைகள் இறந்தாருங்க. அப்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா அதுவும் வந்துட்டு இந்தியாவில் உள்ள ஒரு கம்பெனி அவங்க யூஸ் பண்ணுற அந்த மெடிசின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரோமோதாசின், காஃபெக்ஸ்மேலின், மாகாஃப், அப்புறம் கிரிப் அண்ட் கோல்டு, இந்த மாதிரி 4 இது. அதை மேனுஃபேக்சர் பண்ணது யாருன்னா மேடன் கெமிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி. அங்கேயும் இதே தான் நடந்திருக்கு. இந்த காஃப் சிரப்ஸ்லாம் நிறைய குழந்தைகள் வந்துட்டு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதே சிம்டம், இதே கிட்னி ஃபெயிலியரு. இந்த கிட்னி ஃபெயிலியர் வந்த உடனே அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, WHO இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். WHO என்ன பண்ணுறாங்க, உடனடியாக அவங்க அந்த அந்த ஹாஸ்பிட்டல் வந்த உடனே அந்த டாக்டர்ஸ் எழுதுவாங்களா என்னென்ன பண்ணாங்கன்னு. ஸோ எல்லாருக்குமே காமனாக இருந்தது வந்துட்டு இந்த 4 காஃப் சிரப்பு. அது எல்லாம் பண்ணது யாருன்னா நம்மளுடைய ஒரு இந்தியன் கம்பெனி. உடனடியாக அந்த சாம்பிள்ஸை WHO என்ன பண்ணுறாங்க, கானாக்கும் சுவிட்சர்லாண்டுக்கும் அனுப்புகிறாங்க, 2 லெபார்ட்டரிஸ்க்கு. 2 லெபார்ட்டரியும் என்ன பண்ணுறாங்கன்னா அதே
எத்திலின் கிளைகால் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக WHO ஒரு உலகெங்கும் வார்னிங் கொடுத்தாங்க, இந்தியாவுக்கும் சொன்னாங்க. அதற்கப்புறம் இந்தியாவுடைய நம்ம நாட்டில் என்ன பண்ணோம், உடனடியாக அந்த கம்பெனியை வந்துட்டு டெம்பரரியாக மூடிட்டு நம்மளுடைய சென்டர் ட்ரக்ஸ் கண்ட்ரோல் ஜெனரல்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்துட்டு சொமானி. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ட்ரக் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன், அவங்க தான் ட்ரக்ஸ்லாம் கரெக்டாக இருக்கு, அந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த ட்ரக் கண்ட்ரோல் சீஃப் யாருன்னா சொமானி. அவங்களுடைய பட்ஜெட், நான் இந்த 2021-22 பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3000 கோடி ரூபாய்க்கு மேலே இவங்களுக்கு பட்ஜெட். ஸோ அவ்வளோ பட்ஜெட் இருக்குது, அவங்க போய் செக் பண்ணணும் ட்ரக்ஸ் எல்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கா, ட்ரக்கை மேனுஃபேக்சர் முன்னாடி அந்த சாம்பிள் டெஸ்ட் நடக்குதா, எல்லாமே இவங்களுடைய கண்ட்ரோல். அப்போது இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது, இவங்க வந்துட்டு லெபார்ட்டரி ஃபுல்லாக அங்கங்கே போய் செக் பண்ணிவிட்டு கடைசியில் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த நாங்கள் செக் பண்ணோம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பேண்ட் ஐட்டமும் கிடையாது, நீங்கள் எங்களுக்கு அந்த ட்ரக்கை அனுப்ப முடியுமான்னு 2லேருந்து 3 மெயில் அனுப்பிச்சாங்களாம். சொமானின்றவர் பின்னாடி, அதாவது நம்மளுடைய டாக்டர் சொமானி பின்னாடி பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு, பின்னாடினா எப்போங்க ஒரு 1.5 வாரத்துக்கு முன்னாடி சொன்னார், இந்த மாதிரி அதெல்லாம் எங்கள் இதில் ட்ரக்கில் ஒரு பிரச்சனையும் இல்லை, வேணும்னு WHO தான் நாங்கள் 3 மெயில் அனுப்பிச்சோம், ரிப்ளையும் ஒழுங்காக அனுப்பலை. ஸோ இந்தியா வந்துட்டு உலகத்துக்கு ஃபார்மசி எங்கள் பேரை கெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி WHO எதிராகவே சொல்லிட்டாரு. அதுக்கு அப்புறம் WHO உடனே அதுக்கு பதில் என்ன சொன்னாங்கன்னா, வி ஸ்டாண்ட் பை வாட் எவர் வி டோல்ட், அதாவது நாங்கள் என்ன சொன்னோமோ அது கரெக்டு தான், நாங்கள் அதில் தான் நிற்கிறோம், நீங்கள் அந்த ட்ரக் வந்து கரெக்டானது கிடையாது, அதில் எத்திலின் கிளைகால் இருந்துச்சு, அது வந்துட்டு பேண்டு, அதனால் நல்லதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு அவர் மறுத்திருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒயர் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது, ஆன்லைனில் பார்க்கலாம் நீங்கள். அவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சுவிட்சர்லாண்டு லேபு, அதே மாதிரி கானாக்கு போச்சே இந்த 2 சாம்பிள்ஸ், அந்த லேப் ரிப்போர்ட்டு இவர் என்ன சொல்கிறாரு, சொமானிஸ் என்ன சொல்கிறாரு, அந்த ரிப்போர்ட்டில் எங்களுக்கு கிடைக்கலன்றாரு. ஆனால் அந்த ஒயர் வந்துட்டு அதை வாங்கி பப்ளிஷே பண்ணிட்டாங்க, அதில் கிளியராக இருக்குது எத்திலின் கிளைகால் இருந்திருக்குன்னு. ஸோ நம்மளுடைய ட்ரக் கண்ட்ரோலர் சொல்கிறது தவறுன்னு தான் தோணுது. 69 குழந்தைகள் இறந்தார்கள், இன்ன வரைக்கும் ஒரு பேர் அந்த கம்பெனி மூடி இருக்கு, ஆனால் அவங்களும் இப்போ திறக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய ட்ரக் கண்ட்ரோல் பிரகாரம் அந்த ட்ரக்கில் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஸோ அது இங்கே சுற்றி வருது அந்த ட்ரக்ஸு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த கேம்பியாவில் ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டியே போட்டு அவங்க ரொம்ப டீட்டெயில்டாக விசாரித்து கடந்த வாரம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இதற்கு மொத்த காரணமும் இந்த கம்பெனி அனுப்பிச்ச ட்ரக் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய பேர் மேலே கிரிமினல் கேஸ் வர ஃபைல் பண்ணிட்டாங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த இந்த அஸ்பெகிஸ்தான் இஷ்யூ வந்துட்டு இப்போ அடுத்த பயத்தை உருவாக்கியிருக்கு. இது இங்கே மட்டும் இல்லை, வெறும் அங்கே கேம்பியா மட்டும் இல்லை, அடுத்தது அஸ்பெகிஸ்தானையும் தொடருது. இந்த கம்பெனி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேரியான் பயோடெக், இதுதான் அஸ்பெகிஸ்தானுக்கு அனுப்பிச்ச அந்த டாக்1 மேக்ஸ் சிரப்போடைய கம்பெனி. ஸோ அதுவும் ஒரு இந்தியன் கம்பெனி தான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2019 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ஜம்முவில் ஏறக்குறைய 20 குழந்தைகள் இறந்தார்கள் அப்படின்னு ஒரு நியூஸ் ஐட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அது பெருசாக எந்த நியூஸ் ப்ரெஸ்ஸும் யாரும் கவரே பண்ணாமல் விட்டுட்டாங்க. அந்த 20 குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி காஃப் சிரப் தான் அப்படி கூட்டிகிட்டு வராங்க, இதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. அதற்கப்புறம் போலீஸ் ஏதோ கேஸ்லாம் ஃபைல் பண்ண மாதிரி இருந்துச்சு, அதோட கோவிட் வந்துச்சு, எல்லாம் மறந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் போலீஸ் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணலைங்க. ஸோ 3 வருடமாவது இதே மாதிரி ஒரு காஃப் சிரப் தான். அந்த காஃப் சிரப்போடைய பேர் பார்த்தீங்கன்னா கோல்டு பெஸ்ட். அதை மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் விஷன் கம்பெனி. ஸோ அதுவும் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரி அடுக்கடுக்காக குழந்தைகள் இறந்துக்கிட்டு இருக்காங்க. அதை யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா காஃப் சிரப்பு. எல்லா இடத்துலையுமே இந்த எத்திலின் கிளைகால், இந்த 3 இன்சிடென்ட் நான் சொன்னதுலேயே எத்திலின் கிளைகால் இருந்திருக்குன்றது தான் ரிப்போர்ட். ஸோ நம்மளுடைய ட்ரக் கண்ட்ரோல் ஜெனரல் விஜி சொமானி, அவரை பொறுத்தவரை ஏற்கனவே அவர் ரிட்டையர் ஆனவர். ஒரு 2 எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாங்க. ரீசெண்ட் எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா போன வாரம் அவருக்கு இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பண்ண வேண்டிய வேலையை செய்கிறவர், அவரால் பல குழந்தைகள் இறந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் தானே ரெஸ்பான்சிபிள் இல்லை. அவர் வந்துட்டு தப்பே இல்லைன்னு சொல்லிட்டதுக்கப்புறம் WHO அகேன்ஸ்டாக சண்டை போடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்தது நடந்திருக்கு. ஏற்கனவே நடந்த ஜம்முக்கும் இன்ன வரை விடை இல்லை, கேம்பியாவில் நடந்துச்சு, இப்போ அடுத்தது அஸ்பெகிஸ்தான்.
ஸோ இவங்க வந்துட்டு நம்மளுடைய லாவே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய சட்டமே 1875 வந்த சட்டத்தை வச்சுட்டு இன்னும் இருக்கிறோமா. முதல்ல நம்ம அந்த சட்டத்தை இன்னும் அந்த ட்ரக் கண்ட்ரோலர்ஸ் வந்துட்டு இன்னும் துரிதமாக போய் செக் பண்ணி ஏன்னா இது எல்லாமே வந்து கடைசியில் உயிர் சம்மந்தப்பட்டது. இதில் காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது, 0 டாலரன்ஸ் இருக்கணும். மற்ற விஷயம் மாதிரி கிடையாது இதில். ஸோ இன்னொரு 2013 14 அப்போ உள்ள ட்ரக் கண்ட்ரோலர் கேட்டாங்க, என்னங்க யூஎஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் வரைக்கும் உங்கள் கம்பெனிலாம் வச்சுருக்கீங்களா? ஏன்னா நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், நம்ம ஃபார்மசின்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், யூஎஸ் ஸ்டாண்டர்ட் வச்சுருக்கீங்களான்னா ஒன்று அவருடைய பதில் என்னென்னா, அந்த மாதிரிலாம் இந்தியாவிலலாம் வைக்க முடியாதுங்க கம்பெனியெல்லாம். அந்த மாதிரி நாங்கள் போய் செக் பண்ணால் ஏறக்குறைய எல்லா கம்பெனியும் நாங்கள் மூட வேண்டியதாக இருக்கும் அப்படின்றார். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரக் கண்ட்ரோலரே சொன்னார் அந்த காலத்தில். ஸோ இப்படி ஸ்டாண்டர்ட்ஸை உயர்த்தணும். ஏன்னா இந்த மாதிரி இந்த மருந்து மாத்திரை விஷயத்தில் 0 டாலரன்ஸ் இருந்தால் தான் நல்லது. இன்னொன்று நம்மெல்லாம் கவனிக்க வேண்டியது, சும்மா ஃபார்மசிலேயோ போய் மருந்து வாங்கிக்கிட்டு பேரண்ட்ஸே நிறைய அம்மாங்கள் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அவங்களுக்கே தெரியும், வழக்கமாக வாங்கி ஒரு 2-3 வாட்டி டாக்டர்கிட்ட போய்ட்டு அதுக்கப்புறம் 4வது வாட்டி சளி வந்துச்சுன்னா இதனால தான் இருக்குன்னு அவங்களே மருந்து கொடுக்க ஆரம்பிச்சுவாங்க. அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக முடிந்தவரை இந்த காஃப் சிரப்ஸை அறவே தவிர்ப்பது நல்லது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த 3 சம்பவங்களுமே பார்த்திங்கன்னா காஃப் சிரப் ரிலேட்டட் தான். எத்திலின் கிளைகால்னு சொல்கிறாங்க. காஃப் சிரப் இது இவ்வளோதான், வெறும் 3 சம்பவம் தானா? நிறைய நடந்திருக்கலாம். இந்த 3 சம்பவம் தான் வெளியில் வந்திருக்கு. ஸோ நம்மெல்லாம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய அரசாங்கமும் துரித நடவடிக்கை எடுக்கும்னு நம்பலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் எழுதுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். தொடர்ந்து இந்த சேனல் மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.